ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன விலாக் தான். வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற கடையில் போய் சிக்கன் ட்ரிப்ஸ், அப்புறம் பெப்சி, மெக்ரோனி இது 3 வாங்கினோன்னே ஏடிஎம் கார்டு கையில் கொடுத்துட்டாங்க. போய் தேடி பார்த்தா இந்த பாக்ஸில் கிடைக்கல. அப்புறமா இன்னொரு பாக்ஸில் பார்த்தா அதில் இருந்துச்சு. அதுலேருந்து ஒரு 2 பாக்கெட் எடுத்து போட்டு அப்புறம் பெப்சி பெருசு வாங்கினோன்னு சொன்னாங்க. அது எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சா அது வேறு ஒரு கவுண்டரில் வச்சுருந்தாங்க. அப்புறம் அது பெப்சி பெருசு ஒன்று எடுத்து போட்டு அதுக்கப்புறம் மெக்ரோனி அது சின்னது கேட்டாங்க. அப்புறம் சின்னது அது வேறு இடத்துல இருந்துச்சு. அப்புறம் அது போய் தேடி பார்த்தா இதில் எது சின்னதாக இருக்குன்னு ஊற்றி பார்த்தா எனக்கு எதுவும் தெரியல. எல்லாம் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால் சின்னது 2 எடுத்து போட்டு அப்புறம் இந்த கேப்பில் ஃபோன் பண்ணி காஞ்ச மிளகா அரைச்சது எடுத்து அது ஒரு 2 பாக்கெட் வாங்கினு வா அப்படின்னாங்க. அது தேடி பார்த்தா அது கிடைக்கல. போதுண்டா சாமின்னு இது மட்டும் வீட்டுக்கு வாங்கினு வந்தேன். இது குவைத்தி காசு கஞ்சி தின்னார். நம்ம இந்தியா காசுக்கு 1373 ரூபா. ஓகே, பாய்.